நம்ம சின்ன வயசில் லீவை வச்சு விளாண்டுருப்போம். அது மிச்சக்கொண்டு விளாட்றதே எவ்வளோ கஷ்டப்பட்டு செய்ப்போம். அதை வச்சு ஒரு காரே உருவாக்கியிருக்காங்க. யாருன்னா 21 வயசு பையன்தான் அவனே உருவாக்கியிருக்கான். இந்த காரோட சிறப்பம்சம் என்னென்னா, பெட்ரோலே தேவைப்படாது. வெளியே இருக்கிற ஏர் வச்சு ஆட்டோமேட்டிக்காக இன்ஜின் ரன் ஆகும். வாங்க அதை வந்து எடுத்த ஒரு சில வீடியோ பார்ப்போம். இந்த இன்ஜின் வச்சு டெக்னாலஜி இன்னும் வரல. நீ ஸ்டார்டிங் ஸ்டேஜில் தான் இருக்குது. இருந்தாலும் கண்டுபிடிச்சதுக்கு இந்த நண்பருக்கு வாழ்த்துக்கள். இன்னும் இது வழியும் நீ அதையே கண்டுபிடிக்கணும்னு எங்கள் சார்பாக வாழ்த்துகிறோம். நன்றி, வணக்கம்.